அடபாவி, என் உசுர எடுக்கிறானே. இவனுக்கு காலையில 5:30 மணிக்கு வேலைக்கு கிளம்பணுமாம். ஆனா முதல் தடவை அடிக்கிறப்ப ஒரே ஒரு நிமிஷம்னு என்னை ஒரு 8 தடவை ஸ்னூஸ் பண்றான். நான் என்ன இவன் பொம்மையா? ஒரு நாளைக்கு 50 தடவை கத்தி என் தொண்டை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் தான் இவன் லைஃப்க்கு டிசிப்ளின் கொண்டு வரேன். ஆனா நான் அடிச்சா மட்டும் என்னை ஒரு வில்லன் மாதிரி பார்க்கறான். சே, இந்த சத்தத்தை கேட்கவே பிடிக்கலன்னு திட்டிக்கிட்டே எழறான். ராத்திரி ஃபுல்லா போன்ல உருண்டு என்ன பார்த்தா மட்டும் கோபம் வருதாம். இப்படியே இருந்தா நான் சீக்கிரமே ரிட்டையர் ஆகி ஒரு கடிகார மியூசியத்துக்கு போகணும். ஒரு நாள் இவன் லைஃப்ல ஒரு தடவை சத்தம் போடாம இருந்தா இவனுக்கு எங்க அருமை புரியும். நீங்க எத்தனை மணிக்கு எழுந்துப்பீங்க? காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோவை லைக் செய்யவும், மேலும் வீடியோக்களுக்கு ஃபாலோ செய்யவும்.